இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எஸ்எஸ்சி டைப்பிங் டெஸ்ட் எல்லா டைப்பிங் டெஸ்ட்டுமே எப்படி போடுறது, எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது, வீட்டிலே எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான். நம்ம பார்த்திங்கன்னா கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி போனீங்கன்னா இது போல் ஒரு சைட்டுக்கு போவோம். அங்கே பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா 15 MB டவுன்லோடுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். அதாவது இப்போ எஸ்எஸ்சி, சிஹெச்எஸ்எல், சிஜிஎல் இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து டைமோட கொடுத்து அதில் எக்ஸாமில் உங்களுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரியே நியர்லி அதே மாதிரியே உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேரில் இருக்கும். இங்கே கீழே இங்கே டவுன்லோடு கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஸ்டாண்டர்ட் டவுன்லோடுன்றது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த எக்ஸாமில் வந்து எப்படி இருக்கோ அதே போல் நியர்லி அதுக்கு சேமாக இருக்க மாதிரி உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேரில் இருக்கும். மேக்ஸிமம் இது வந்து கொஞ்சம் ஓல்டு வெர்ஷன் தான். ஓல்டு வெர்ஷனில் தான் ஈஸியாக நம்ம கிராக் பண்ணி யூஸ் பண்ண முடியும். ஸோ இன் ஃபோல்டர் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது லோட் சோனி டைப்பிங் டியூட்டர்னு நீங்கள் ஒரு WinRAR ஃபைல் இருக்கும். அதில் போய்ட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வந்துடும். இது ஓப்பன் பண்ணி உள்ளே போனீங்கன்னா செட்டப்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி வந்து ரன் as அட்மினிஸ்ட்ரேட்டர் பார்த்தீங்கன்னா இது போல் விண்டோ ஓப்பன் ஆகிடும். அதில் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. ஐ அக்ரி வித் அதை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டார்ட். இப்போ அது இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ லான்ச் சோனி டைப்பிங் டியூட்டர் கொடுத்துருக்கேன். அடுத்து நெக்ஸ்ட்டு எக்ஸிட். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்துடும். இப்போ இதுதான் வந்து ஹிந்தி டைப்பிங்கும் இதில் இருக்கும், இங்கிலீஷ் டைப்பிங்கும் உங்களுக்கு இருக்கும். இது ஆக்சுவலாக எஸ்எஸ்சி எக்ஸாமில் எப்படி இருக்குமோ அந்த ஃபார்மேட்டில் உள்ள மாதிரி இந்த சாஃப்ட்வேர் அதுக்கேற்ற மாதிரியே எக்ஸாமுக்காகவே இந்த சாஃப்ட்வேர் ரெடி பண்ணியிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகலை. இது எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். இப்போ அதே இதில் நம்ம ஒரு டவுன்லோடு பண்ணோம் பார்த்தீங்களா, அதாவது இந்த டவுன்லோடு பண்ண ஃபோல்டரில் கிராக்குன்னு இருக்கும். இதை எடுத்துக்கோங்க. இதை காப்பி பண்ணிக்கோங்க. இதை காப்பி பண்ணிவிட்டு இது எங்கே உங்களோடதில் சேவ் ஆகி இருக்குன்னா C:, எனக்கு வந்து ப்ரோக்ராம் ஃபைல்ஸ் *86 அப்படின்றதுல இருக்கும். ஸோ இதில் போய்ட்டு சோனி டைப்பிங் டியூட்டர்ன்றதை ஓப்பன் பண்ணிட்டு இந்த அன்இன்ஸ்டால்னு கீழே ஒன்று இருக்கும், அதுக்கு மேலே ஒன்று இருக்கும் சோனி டைப்பிங் டியூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நோட் பண்ணிங்க. கடைசி இதுக்கு முன்னாடி அதை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டெலீட் பண்ணிவிடுங்க. அதை டெலீட் பண்ணி கண்டினியூ கொடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், இது இந்த மாதிரி ஆகும். இது வந்து ஓப்பனில் இருக்கக்கூடாது. இதை க்ளோஸ் பண்ணால் தான் அதை டெலீட் பண்ண முடியும். ஸோ இப்போ ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட். அங்கே நம்ம காப்பி பண்ணோம் பார்த்தீங்களா, கிராக்ன்ற ஃபோல்டருக்குள்ளே போய் அதை வந்து இதில் பேஸ்ட் பண்ணணும். கண்டினியூ கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது இது க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ இங்கே டெஸ்க்டாப்பில் இருக்க பாருங்கள் சோனி டைப்பிங் டியூட்டர்னு அதை ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ இப்போ இதில் போயிட்டு ஒரு டேக் டெஸ்ட் எடுத்து பார்ப்போம். இதாங்க இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இந்த சைடு ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும், இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மேலே உள்ளது கீழே டைப் பண்ணி இங்கே டியூரேஷன் வந்து எவ்வளோ நிமிஷம் வேணும். இப்போ வந்து சிஹெச்எஸ்எல் பார்த்தீங்கன்னா 15 சிஜிஎல் பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸுக்கு எக்ஸாம் வைப்பாங்க. ஸோ இது சிஹெச்எஸ்எல் 10 மினிட்ஸு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 106 எக்ஸசைசஸ் இருக்கும். 106மே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் எஸ்எஸ்சி டைப்பிங் டெஸ்ட்டுக்கு இது பண்ணலாம். இதில் டிபார்ட்மெண்டல் எக்ஸாமும் நடக்கும், டைப்பிங் எக்ஸாமும். அவங்களும் வந்து இதே சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம்.